ஹாய் ப்ரோ. ப்ரோ, இது வந்து ஒரு ஃபுட் சேலஞ்சு. இந்த ஒரு ஃபுல் மட்டன் பிரியாணி நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா உங்கள் 100 rupees தருவேன். பண்ணுறீங்களா? அந்த சீன்லாம் இங்க இல்ல. வாங்க மாட்டான்டா சப்ளையர். அவனே செத்தங்கடா. அவன் உங்ககிட்ட மாட்டலடா, நீங்க தாண்டா அவங்கிட்ட மாட்டிருக்கீங்க. சரி, ஆர்டர் படியே வா. 4 2 போதுண்ணே. அவர்களை எதிர்த்து திண்டுக்கல் மாவட்ட எங்கடா புரோட்டா? நீ வர்ற வரைக்கும் வச்சுக்கிட்டு இருப்பாங்களா? போய் புரோட்டா எடுத்துட்டு வாயா. இந்தாயா சால்னா வச்சுட்டு போ. ஓகேவா? ஊத்தி கொடு. செந்தில்,